ஹலோ எவ்ரிவான், வெல்கம் டு அருணேஷ் ஜிபி. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெல்கானிக் லைட்னிங் அப்படிங்கிற ஒரு ஃபினாமினன் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வெல்கானிக் லைட்னிங் அப்படின்னா வேறு எதுவும் இல்லை. அந்த வெல்கானோக்கு வெடிக்கும் போது அந்த புகை வரும் பார்த்திங்களா, அதில் அந்த இடி வர்றது தான் வெல்கானிக் லைட்னிங். இப்போ நீங்கள் அந்த ஃபோட்டோவில் பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் இருந்து நான் என்னோடய ஃபேஸை காட்டி வீடியோ போடுறேன். இந்த வீடியோவில் முடியல, அடுத்த வீடியோவில் இருந்து பார்க்கலாம். இப்போ நான் வெல்கானிக் லைட்னிங் பார்க்கலாம். இப்போ அது வேறு எதுவும் இல்லை. எரிமலை வெடிக்கும்போது அதில் மின் வெளியேற்றம், அதாவது எலக்ட்ரிக்கல் டிஸ்சார்ஜ் நடக்கும். அந்த எரிமலையில் வெடிக்கும்போது அந்த புகை இருக்குது பார்த்திங்களா, அதில் சில டைம் சாம்பல் இருக்கும் பார்த்திங்களா, அந்த சாம்பலும் அதுக்கப்புறம் சில டைம்ஸ் பனிக்கட்டிகள் அதெல்லாம் மோதி துண்டாக்கப்படுவதிலிருந்து அந்த சிதறும்போது அதில் இருந்து தான் இந்த வெல்கானிக் லைட்னிங் வருது. இதெல்லாம் இந்த வெல்கானிக் ப்ளூம், அதாவது இந்த வெடிக்கும்போது அந்த ஆஷஸ், துகள்கள், புகை அதெல்லாம் இருக்குது பார்த்திங்களா, அதுதான் வெல்கானிக் ப்ளூம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது அந்த வெல்கானிக் ப்ளூமுக்குள்ளே மின்சாரத்தை எலக்ட்ரிசிட்டியை உருவாக்குது. இந்த மாய்ஸ்ட் கன்வெக்ஷனும் அதுக்கப்புறம் பனிக்கட்டியோட உருவாக்கம் இது ரெண்டும் சேர்ந்து தான் இந்த வெல்கானிக் லைட்னிங்கை தூண்டலாம். இது நார்மலான இடி மாதிரி இல்லாமல் இது இந்த ஐஸ் கிறிஸ்டல்ஸ் இருக்குது பார்த்திங்களா, அதுக்கு மேலேயும் சில டைம் விழுந்திருக்கு இந்த புகை மூட்டத்தில். இந்த வெல்கானிக் லைட்னிங் ஃபஸ்ட்டாக இல்லை ரொம்ப முன்னாடி ஏர்லியஸ்ட்டாக விழுந்தது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 79 AD. இது இதுக்கு பேர் வச்சுருக்காங்க பிளைனியா பிலினியான்னு தெரில, PLINY, பிளைனி த யங்கர் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. இது மவுண்ட் வெசூவியஸ் அப்படிங்கிற இந்த மவுண்டனில் தான் விழுந்திருக்கு. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க ஃபோட்டோ தான் மவுண்ட் வெசுவியஸ். இந்த வெல்கானிக் லைட்னிங்கை படிக்கிறதுக்காக ஃபஸ்ட்டாக அதை புரிஞ்சுக்கிறதுக்காக எடுக்கப்பட்ட இந்த ஆய்வு மவுண்ட் வெசுவியஸில் தான் கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. அது ப்ரொஃபஸர் பால்மியரை அப்படிங்கிறவர் தான் இது பண்ணியிருக்காரு. இவர் 1858, 1861, 1861, 1868 அண்ட் 1872 ஆண்டில் அந்த வெசுவியஸில் இருக்க அப்சர்வேட்டரியில் இந்த மவுண்ட் வெசுவியஸில் நடந்த எருப்ஷன்ஸ் எல்லாம் அப்சர்வ் பண்ணியிருக்காரு. அந்த எருப்ஷன்ஸ்லாம் நிறையா வெல்கானிக் லைட்னிங் நடந்திருக்கு. இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. நான் இந்த வீடியோக்காக 2-3 அனிமேஷன் வீடியோ பண்ணியிருந்தேன். அதையும் அப்படியே அந்த வீடியோவில் ஓட்டி விட்டுருந்தேன். அது பார்த்துருந்தீங்கன்னா அந்த மாதிரி அனிமேஷன் வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணலாமா அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களையும் சேர்த்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.